ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அனீஸ் பேர்ட்ஸ் ஃபார்ம். நான் உங்கள் அனீஸ். இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னா என்னோடய ஃபேவரட் காக்டெயில் பேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ சிக்கும் பொரிச்சிருக்கு, அதுக்கு அப்டேட்டும் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் என்னோடய ஃபேவரட் காக்டெயில் பேர். நான் இது 2 பேர்டையும் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அந்த லூட்னோவை தான் வாங்கியிருந்தேன். வாங்கி காலனி செட்டப்பில் விட்டுருந்தேன். அது கூட மற்ற காக்டெயிலும் இருந்துச்சு. இந்த லூட்டினோவுக்கு வாங்கும்போது ஏஜ் வந்து ஒரு 3 மாதம் இருக்கும். இதே ஸ்டேஜில் வேறு ஒரு கிரேயும் இருந்துச்சு. அந்த கிரே வந்து ஒரு 8 மாதத்துக்கு அப்புறம் ப்ரீடிங் சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிருந்து. இந்த லூட்னோவை அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிச்சு. ஆனால் கிரே சின்ன பேர்ட்னால அது மேட்டிங் ஆகலை. அதுக்கு என்ன அந்த ஸ்டேஜ் வராதனால அப்படியே ப்ரீடிங் சவுண்டு மட்டும் நல்லா கொடுக்கும். ஆனால் மேட்டிங் ஆகலை. மற்றபடி பேராட்டே பக்கத்தில் இருந்துச்சு. அந்த டைம் தான் நான் ஒரு பெட் ஷாப் போகும்போது இந்த ஒயிட் ஃபேஸை பார்த்தேன். ஒயிட் ஃபேஸ் நான் வாங்கின டைம்லேயே பெரிய பேர்டு தான். அதுக்கு முன்ன பேராட் இருந்துச்சு என்னன்னு தெரில. வாங்கி கொண்டு போட்டு மறுநாளே வந்து அந்த லூட்டினோட மேட்டிங் ஆகிடுச்சு. ரெஸ்பான்ஸ் பண்ணி மேட்டிங் ஆச்சுட்டேன். ஆனாலும் அந்த கிரே வந்து எப்போவும் இந்த லூட்டினோ கூட தான் இருக்கும். அப்புறம் வந்து அந்த கிரேயை பிரித்து இந்த ஒயிட் ஃபேஸோட மட்டும் பேராட்டும் போட்டிருந்தேன். அப்புறம் அதுங்க மேட்டிங் ஆச்சு. சிக்குகளும் நல்லா பொரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சிக்கு தான் காப்பாற்றி கொண்டு வந்துச்சு. மற்ற சிக்கெல்லாம் இறந்துடுச்சு முதல் ட்ரிப்னால். அதுக்கப்புறம் எல்லாம் ஒரு 3 சிக்கு, ஆவரேஜாக ஒரு 3 சிக்கு கணக்கு பண்ணி நல்லபடியாக ஃபுட்டெல்லாம் சிக்கு கொடுத்து காப்பாற்றி கொண்டு வந்துட்டு இப்போ நான் இந்த கூட்டில் மாற்றி ஒரு 6 மாதம் தான் இருக்கேன். இதுக்கு முன்னே ஒரு பெரிய ஆங்கிலர் கூட்டில் தான் போட்டிருந்தேன் செப்பரேட்டாட்டு. இப்போ அந்த ஆங்கிலர் கூட மாற்றிட்டு இந்த வெறும் மெஸ்ஸில் மட்டும் வச்சு பண்ணி இந்த கூட்டில் மாற்றி கிட்டத்தட்ட 6 மாதம் இருக்கேன். இது வந்து 2வது ட்ரிப்பு இந்த கூட்டில் பொரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக ப்ரீடிங் ஆகிட்டுருக்கு இந்த பேர். சிக்குகள்லாம் ஃபுட்டு நல்லபடியாக கொடுத்து காப்பாற்றுது. சிக்கு வந்து ஃபுட்டு வந்து கம்மி பண்ண வச்சு அது ஃபுல்லாக கொடுத்துரும். இப்போ இதுக்கு சிக்கை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 சிக்கு பொரிச்சிருக்கு. 2லேருந்து 3 வாரம் இருக்கும். ஒன்று வந்து கிரே சிக்கு, இன்னொன்று வந்து லூட்னோ பேல். இந்த பேருக்கு ஃபுல்லாக இப்படி தான் பொரிக்குது. ஒரு கிரே எப்படியும் வந்துடும். ஒரு கிரே சிக்கு கண்டிப்பாக இருக்கும். மற்றபடி ஒன்று லூட்னோ பைடாட் வரும். பியூர் லூட்னோ அந்த மாதிரி இல்லை. மற்றபடி இந்த பேல் இப்படி தான் வரது. இல்லைன்னா கிரே பைடு வரும். அப்படி தான் வருது. மற்றபடி ஒயிட் ஃபேஸ் அந்தளவு வரல. என்ன காரணம்னா இப்போ ஒயிட் ஃபேஸ் லூட்னோவும் போட்டால் மேக்ஸிமம் அந்த லூட்னோ வெரைட்டி இல்லைனா கிரே வெரைட்டி குறைஞ்ச வெரைட்டியில் தான் வரும். இப்போ நம்ம ஒயிட் ஃபேஸும் போட்டால் ஃபுல்லாக ஒயிட் ஃபேஸில் வரும். இப்போ 2 பேர்டு போடும்போது எது குறைஞ்ச வெரைட்டியோ அந்த வெரைட்டியில் தான் நிறைய சிக்குகள் வரும். இதுவரை கிட்டத்தட்ட 2 வருஷமாக ப்ரீட் ஆகிட்டுருக்கு. ஆனால் ஒரு ஒயிட் ஃபேஸ் சிக்கும் வரல. ஃபுல்லாக இப்படி தான் கிரே வருது. மினிமம் ஒரு கிரேயாவது வந்துடும். கிரேயு பேலு தான். இப்போ 2-3 ட்ரிப்பு பேல் ஒன்று வந்துடுது. மற்றபடி இல்லைன்னா பைடு வருது, லூட்னோ பைடு. ஆனால் நல்லபடியாக ஃபுட்டு கொடுத்து நல்லா காப்பாற்றிடும். இந்த ட்ரிப் உள்ளது வந்து போன ட்ரிப்புக்கு இடையில் கேப் விடலை. உடனே அடுத்த எக் வச்சு சிக்கு பொரிச்சிடுச்சு. அதனால தான் இப்போ 2 பொரிச்சு இல்லைன்னா மினிமம் 3வது பொரிச்சிடும். இந்த ட்ரிப்பு என்ன 3 எக்கு தான் வச்சு, நார்மலாக 4 எக்கு வைக்கும். இந்த ட்ரிப்பு 3 எக்கு வச்சு 2 ஹேட்ச் ஆச்சு. 2க்கும் நல்லபடியாக ஃபுட்டு கொடுத்துருக்கு. இனி இந்த சிக்கை எடுத்து இனி வெளியே விட்டுட்டு ப்ரீடிங் பாக்ஸை எடுக்கணும். என்ன காரணம், நான் என்கிட்ட கொஞ்சம் ப்ரீடிங் பாக்ஸ் ஷார்ட்டேஜாக இருக்குது. ஸோ இந்த பாக்ஸை இனி மற்ற பேர்டுக்கு வச்சுட்டு இந்த பேர்டுக்கு ஒரு மாதம் இல்லைனா 1.5 மாதம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் மறுபடியும் ப்ரீடிங்க்கு போடணும். அப்போ நம்ம பேர்டு கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும். நம்மளுக்கு சிக்கெல்லாம் நல்லபடியாக அந்த பேர் காப்பாற்றி கொடுக்குது. அதில் ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர் தான். நான் கேஜை தான் க்ளீன் பண்ணாலும் அப்படி அங்கங்கே ரொம்ப பயராது. அப்படி வலையில் போய் இருந்து மற்ற பேர்டுனா என்ன பண்ணோன்னா அங்கங்கன்னு பறந்துட்டுருக்கும் கேஜ் க்ளீன் பண்ணும்போது. என்னென்னா நான் கேஜ் க்ளீன் பண்ண வந்தோடனே நேராக வந்து வலையில் வந்து இருந்துடும். ஆனால் ஒரு ட்ரிப் என்னென்னா ஒருக்கா கேஜ் க்ளீன் பண்ணும்போது வாசலை திறந்தே வச்சுருந்தேன். திறந்து வைக்கும்போது ஒருக்கா ஒயிட் ஃபேஸ் வெளியே வந்துடுச்சு.
பிறகு மற்ற டோர்கள்லாம் க்ளோஸ் பண்ணி இருந்தனால அதை அப்படியே பிடிச்சிட்டேன், ஒரு துணியை வச்சு அப்படியே பிடிச்சி மறுபடியும் உள்ளே விட்டுட்டேன். ஏதோ விசிலிங் சவுண்டு கொடுத்தா அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணோம், திரும்ப விசில் கொடுக்கும். கொஞ்சம் பழகிடுச்சு அப்படியே. அதனால தான் நான் இந்த ஒயிட் ஃபேஸுக்கு வேறு பேர் கொடுக்காம இதே லூட்னோ பேரை அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ வேறையும் 2 ஒயிட் ஃபேஸ் வாங்கி விட்டுருக்கேன். அதுவும் இப்போ பேர் ஆகிடுச்சு. சிங்கிளாக தான் வாங்கி விட்ருந்தேன், இப்போ பேர் ஆகிடுச்சு. எக் வைக்க ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற அந்த 3 லூட்டினோவும் என்னோடய பேர்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோக்களில் என்கிட்ட இருக்கிற மற்ற பேர்டுகளையும் உங்களுக்கு காமிக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ வெரி மச்.